கொண்டிருக்கக்கூடிய நூல்கள் வேறாக இருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் எப்படி பொழுதை கழிப்பது, வீட்டிலே இருந்து என்ன செய்வது அப்படிங்கிற பல சிக்கல்கள், உள சிக்கல்கள் பல பேருக்கு இருக்கிற காலகட்டத்தில் தம்பி சிவசங்கர் ஜெகதீசன் அவர்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு மருத்துவராக இருந்திருக்கிறார் என்பது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அவர் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அந்த விடயம் இருக்குல்ல, எல்லோரையும் வாசிக்க வைக்க வேண்டும், நூல்களோடு அவர்களுக்கு ஒரு பரிச்சயத்தை, ஒரு நட்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி இந்த நூற்றாண்டில் குறிப்பாக தமிழ் சமூகத்தில் போற்றுதலுக்குரிய, பாராட்டுக்குரிய ஒரு பெரும் முயற்சி. இந்த இளம் வயதில் நூல்களோடு நட்பு கொள்வதன் மூலமாக ஒரு சமூகத்தை சரி செய்துவிட முடியும், ஒரு சமூகத்தை அறிவும் ஆற்றலும் உடைய ஒரு சமூகமாக மாற்றிவிட முடியும் என்று தம்பி ஜெகதீசன் அவர்கள் அறிந்து தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேரை இணையதளங்களில் இணைச்சு வச்சிருக்கார். அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சியை நமக்கு ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு தம்பி ஜெகதீசன் அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு அரங்கத்தில் ஒரு 5,000 பேரை திரட்டி இருக்க முடியும். ஆனால் அவர் தேர்வு செய்து மிக குறைவான நண்பர்களை, மிக சரியான நண்பர்களை தேர்வு செய்து இந்த அரங்கத்துக்குள்ள உட்கார வச்சிருக்காரு. அப்படிங்கிறது உங்களை எல்லாம் பார்க்கிற போது நான் உண்மையாகவே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாசிப்பை நேசிக்க வேண்டும். நான் சின்ன பிள்ளையா எங்க வீட்டில் இருக்கும்போது எங்க அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பையன். எங்க அப்பா ஒரு விவசாயி. ஆனால் என்னுடைய தந்தையார் வாசிப்பை கடுமையாக நேசித்தார். அதனால என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டா, நான் ஒரு 6 வயது இருக்கிற போது பெரிய எழுத்து விக்ரமாதித்தன் கதையை வாங்கிட்டு வந்தார். அது நல்லா இவ்வளவு பெருசு இருக்கும், நீங்க பல பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பெரிய எழுத்து விக்ரமாதித்தன் கதை அப்படிங்கிறது ஒரு பக்கம் கதையும் ஒரு பக்கம் படமும் இருக்கும். அது ரொம்ப வித்தியாசமான பட காட்சிகளோடு இருக்கும். அதாவது இந்த ஒரு பக்கத்தில் என்ன எழுதப்பட்டு இருக்கிறதோ அதை வரைஞ்சிருப்பாங்க அந்த பக்கத்துல. அது இவ்வளவு பெருசு இருக்கும், பெரிய புத்தகமா இருக்கும். என் தந்தை ஒரு விவசாயி. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு வயலுக்கு போய் வேலை செய்யற ஒரு விவசாயியாக இருந்த போதிலும் அவர் என்ன செய்வாரு, எங்க அம்மாவையும்